ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்றதை நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். தும்மல், இங்கிலீஷில் ஸ்னீசிங் சொல்லுவாங்கள்ல, அதான். ஒருவரோட தும்மல் வச்சு அவரோட கேரக்டரை கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு ராபின் கெர்மோட் அப்படின்ற ஒரு நிறுவனர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு தும்மல் 1,00,000 கிருமிகளை கொண்டு இருக்கும். இதோட ஸ்பீடு 100 Mbps இருக்கும்னு சொல்கிறாங்க. இது 27 அடி வரைக்கும் காற்றுல பரவக்கூடியதான். அதனால தான் கர்ச்சிஃபோ அப்படி இல்லைன்னா வாயை போத்தி தும்மணும்னு சொல்கிறாங்க போல். ஓகே, வாங்க உங்கள் தும்மல் உங்களை பற்றி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? தொடர்ந்து தும்முதல். சில பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஹச்சுன்னு தும்மினே இருப்பாங்க. இவங்க எப்படின்னா தன்னை சுற்றி இருக்கிறவங்க இம்ப்ரெஸ் பண்ணணும், அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம். அதுவும் இல்லாமல் மற்றவங்க நம்மளை கவனிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு இவங்களுக்கு எப்போயுமே இருக்குமா. மெதுவாக தும்முதல். சத்தமே இல்லாமல் சில பேர் தும்முவாங்க, பார்த்துருப்பீங்க. இவங்களுக்கு கான்ஃபிடென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குமா. அதாவது எதையும் ஓப்பனாக பேச மாட்டாங்களாம், எல்லாத்தையும் தனக்குள்ளேயே வச்சுப்பாங்களாம். ஆனால் அவங்களோட கருத்தை பதிய வைக்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்களாம். மன்னிப்பு கலந்த தும்மல். சில பேர் தும்முவதுக்கு முன்னாடியும் தும்முன அப்புறப்பும் மன்னிப்பு கேட்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா மற்றவங்க யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம். அமைதியாக இருப்பாங்களாம், அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையுமே பேசவே மாட்டாங்களாம். அதே சமயம் அவங்களுக்கு நம்பிக்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாரு ராபின். சத்தமாக தும்மல். பக்கத்தில் இருக்கிறவங்க பயப்படுற அளவுக்கு சில பேர் தும்முவாங்க. இப்படி அதிகமாக ஆண்கள் தான் தும்முவாங்களாம். இவங்களுக்கு நம்பிக்கை குணம் அதிகமாக இருக்குமா. இவங்க தான் செய்யும் செயலில் உறுதியாகவும் தன்னை நினைத்து பெருமை கொள்பவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பேச்சு கொடுத்து தும்முதல். அதாவது தும்முற அப்புறம் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க தான். அதே நேரத்தில் கொஞ்சம் சத்தமாக தும்முவாங்களாம். இவங்களுக்கு தன் மீது கவனம் ரொம்பவே அதிகமாக இருக்குமா, ரொம்ப கட்டுப்பாடோடு இருப்பாங்களாம். தன்னம்பிக்கையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாரு. தும்மல் வந்தாலும் தும்ம மாட்டாங்க. தும்மல் வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காக தான் வாழணும்னு நினைப்பாங்களாம். மற்றவங்க சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னே இருப்பாங்களாம். அதே சமயம் மற்றவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும், எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்பவே அதிகமாக கவனம் செலுத்துவாங்கன்னு சொல்கிறாரு. கர்ச்சிஃப் இல்லாமல் தும்முறவங்க. இந்த தும்மலை ராபின் வீடியோ கால் தும்மல் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களாம் வாழ்க்கையில் ஒரு பிளானே இல்லாதவங்களாம், எதுக்காகவும் ரெடியாகவே இருக்க மாட்டாங்களாம். அதே மாதிரி எப்போவுமே ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராபின் சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் எந்த வகையான தும்மல், உங்களோட கேரக்டர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேலை பிடிக்கலனா நான் அடுத்த தடவை போடுவோம் பார்த்தீங்களா வீடியோ, அந்த வீடியோ தப்பி தவறி உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், டாட்டா.